ஹலோ கைஸ், வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கிள்ஸ். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இமீடியட்டாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் இமீடியட்டாக உங்களோட மொபைலுக்கு ரீச் ஆகும். ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய வெஹிக்கிளோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் டீரா 5204 அப்படின்னு சொல்லக்கூடிய வண்டி பார்த்தினா ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. இந்த வண்டிக்கு மாடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2011 மாடலுங்க. ஸ்டேரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கு. ஓனர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. இந்த வண்டி வந்து நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு பார்த்திங்கன்னா ரீசெண்டாக தான் வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க, கிளச் ஃபீட் எல்லாமே மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வண்டியோடைய டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 25% நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டாப்பு, பம்பர், ஹூக்கு எல்லாமே வந்து இந்த வண்டிக்கு அவைலபிளாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. டேக்ஸு, இன்சூரன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவுமே வந்து கரண்ட்டில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக வந்து இந்த ஆயில் சர்வீஸ் இது எல்லாமே சேஞ்ச் பண்ணதுனால அவங்க ரேட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,60,000 சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரேட்டு வந்து ஃபிக்ஸட் ரேட்டு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வண்டியில் வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லைங்க. நம்ம வந்து இந்த வண்டி எடுத்தோம் அப்படின்னா நேரடியாக வந்து நம்ம வண்டி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். எந்த ஒரு நம்ம மேற்கொண்டு எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்தளவுக்கு தெளிவான வண்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அவர் வந்து இந்த ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 3,60,000 சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸ்டு ரேட்டு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சியில் இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டி உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்து வந்துக்கலாம். இந்த வண்டியுடைய ஓனர் ஃபோன் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 95 97 36 24 00 நம்பர் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வண்டி தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்து வந்துக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது செகண்ட் ஹேண்டாக 4 வீலர் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் நம்ம சேனல் அப்ரோச் பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.